உங்களுக்கு ஒரு 10,000 ரூபாயிலேருந்து ஒரு 2 லட்சம் 3 லட்சம் உண்டான எல்லா பைக்ஸுமே வந்து அவைலபிளாக இருக்குது. டியூக் லோ மாடல் இருக்குது, ஹை மாடல் இருக்குது, கமாண்டோ இருக்குது, யூஎம் கமாண்டோ, அதே மாதிரி V3, FEZல V3 இருக்குது, V2 இருக்குது. எல்லா ரேஞ்சிலையும் வச்சுருக்கோம். RC இப்போ கொஞ்சம் டிமாண்டில் இருக்குது. RCயும் நம்ம வச்சுருக்கோம். RC 2018 இருக்குது. எல்லா ரேஞ்சும் நம்ம வச்சுருக்கோம். இங்கே இருக்கிற வண்டின்னு மட்டும் கிடையாது, எல்லா ரேஞ்சுமே வச்சுருக்கோம். இவனை பார்த்தீங்கன்னா 2018 மாடலு, அசார் லைட்டு எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி பக்கா வச்சுருக்காங்க. சிங்கிள் ஓனர் யூசேஜ் தான். பார்த்தீங்கன்னா FEZ வெர்ஷன் 3 டைப்பு 2021 மாடலு, ஒரே ஓனர், இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்கும். NS 200 2020 மாடல், திருச்சி நம்பர், 10,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது, ஒரே ஓனர். வண்டி தெளிவாக இருக்கும். இஎம்ஐ ஆப்ஷன் பொறுத்தவரை நம்மக்கிட்ட 80% பண்ணிக்கலாம். தமிழ்நாடு முழுக்க இஎம்ஐ உண்டு நம்மக்கிட்ட. அப்பாச்சி 2014 மாடலு, ஒரே ஓனர், திருச்சி நம்பரு. அடுத்து பார்த்தீங்கன்னா 2018 மாடல் பல்சர் 150, 2016 மாடலு R15 வெர்ஷன் 2 டைப்பு. எப்போதுமே இன்ஜின் ஆயிலும் சரி, இன்சூரன்ஸும் சரி, ரெண்டு மட்டும் நான் ரொம்ப கவனம் செலுத்துவேன். அது ரெண்டு மட்டும் எப்போதுமே நம்மள்கிட்ட பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ கேஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். ஸோ என்ன மக்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன், ஹாப்பியாக இருக்கேன். ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு யூஸ்டு செகண்ட் ஹேண்ட் பைக்ஸ் வந்து சேல் பண்ணக்கூடிய ஷாப் தான் வந்திருக்கோம். ஸோ திருச்சியில் பட்டாபிராமன் ஸ்ட்ரீட்டுக்கு வந்திருக்கோம். ஸோ பட்டாபிராமன் ஸ்ட்ரீட்டில் எந்த கடைக்கு வந்திருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கிரெஸ்ட் மோட்டார்ஸ் ரைடர்ஸ் கிளப், அதாவது கிரெஸ்ட் மோட்டார்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பட்டாபிராமன் ஸ்ட்ரீட்டில் 2 பிரான்ச் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் இருக்குது, இப்போ நம்ம நிற்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 2வது பிரான்ச்சு. ஸோ நம்ம இந்த 2 பிரான்ச்சுமே தான் கவர் பண்ணி ஒரு 25 இல்லை 30 வெஹிக்கிள்ஸ் வந்து காட்ட போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் வந்து பார்க்க போகிறது என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு 10,000 ரூபாயிலேருந்து ஒரு 2 லட்சம் 3 லட்சம் உண்டான எல்லா பைக்ஸுமே வந்து அவைலபிளாக இருக்குது. அப்புறம் அது மட்டும் இல்லாமல் இஎம்ஐயை பொறுத்த வரைக்கும் உங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆளோட தமிழ்நாடு ஃபுல்லாகவே வந்து பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் வந்து நிறையா கொடுக்குறாங்க. எல்லாம் வீடியோவில் போய் பார்த்து தெரிஞ்சிக்கலாம். நீங்கள் ஒரு நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பண்ண வந்து ஷரண் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சரி, இங்கே பார்த்தீங்கன்னா இவன் V3, இவனை பொறுத்தவரைக்கும் ஃபஸ்ட்டு V3லேருந்து ஆரம்பிப்போம். இவனை பார்த்தீங்கன்னா 2018 மாடலு, அசார் லைட்டு எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி பக்கா வச்சுருக்காங்க. சிங்கிள் ஓனர் யூசேஜ் தான். 20,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கான். வண்டி தெளிவாக இருக்கும். 2 டயர்லேருந்து பக்கா மெயின்டெனன்ஸு எல்லாமே வந்து கம்பெனி சர்வீஸ் தான் பண்ணியிருக்காங்க. ஒரே ஓனரு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு, விழுப்புரம் நம்பரு, ரெடி கேஷில் எடுத்துருக்காங்க. 5 இயர்ஸ் இன்சூரன்ஸ். நம்மள்ட்ட எப்போதுமே சரி, இன்சூரன்ஸ் இருந்தாலுமே இன்சூரன்ஸ் போட்டு தான் வைப்போம். ஏன்னா அது தேர்ட் பார்ட்டி இருக்கும். நம்ம ஃபுல் இன்சூரன்ஸ் மேக்ஸிமம் நான் ரினியூவல் பண்ணி வச்சுருவேன். ரெண்டாவது பார்த்திங்கன்னா இதில் இன்ஜின் ஆயில் எப்போதுமே நம்ம டாப்அப் பண்ணிடுவோம். எப்போதுமே நமக்கு 1,20,000 ரூபாய்க்கு ஃபைனலாக நமக்கு தரலாம். இப்போ நம்ம அடுத்து பார்த்திங்கன்னா FEZ வெர்ஷன் 3 டைப்பு 2021 மாடலு, ஒரே ஓனர், இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்கும். பக்கா மெயின்டெனன்ஸு. 2 சர்வீஸ் தான் போயிருக்கு, இன்னும் ஒரு சர்வீஸ் பெண்டிங் இருக்குது. 6,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. வண்டி தெளிவாக இருக்கும். உங்களுக்கு ஃபைனலாக 1,10,000 ரூபாய்க்கு தரலாம். அடுத்து இவனை பார்த்தீங்கன்னா வெர்ஷன் 2 டைப்பு FEZலேயே. வண்டி தெளிவாக இருக்கும். TN 82 ரிஜிஸ்ட்ரேஷனு, மயிலாடுதுறை. வண்டி தெளிவாக இருக்கும். இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. சிங்கிள் ஓனர் யூசேஜ். ரன்னிங் பார்த்திங்கன்னா கிலோமீட்டர் பார்த்திங்கன்னா 20,000 ஓடி இருக்குது. வண்டி தெளிவாக இருக்கும். உங்களுக்கு 70,000 சொல்கிறோம். வாங்க, ரேட்டு நேரில் வந்து பார்த்தா பேசி கம்மி பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை. இது பார்த்திங்கன்னா NS 200 2020 மாடல், திருச்சி நம்பர், 10,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது, ஒரே ஓனரு. வண்டி தெளிவாக இருக்கும். இஎம்ஐ ஆப்ஷன் பொறுத்தவரை நம்மக்கிட்ட 80% பண்ணிக்கலாம். 35,000 ரூபா இருந்தாலே போதும். வண்டி ரேட்டு வெறும் 1 லட்ச ரூபா தான் சொல்கிறோம். 2020 மாடல். அடுத்து பார்த்தீங்கன்னா இது அப்பாச்சி 2014 மாடலு, ஒரே ஓனரு, திருச்சி நம்பரு, 28,000 ஓடி இருக்குது. 2 டயரு, இன்ஜின் ஆயில் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்கும். வண்டி தெளிவாக இருக்கும். உங்களுக்கு ஃபைனலாக ஒரு 40,000 ரூபாய்க்கு தரலாம். 2014 மாடலு, 2 ஓனர். இது முன்பணம் பார்த்திங்கன்னா 50-50 பண்ணிக்கலாம். 20,000 ரூபா, ஒரு 18,000 ரூபா இனிஷியல் கட்டினா போதும். 22,000 ரூபா இஎம்ஐ பண்ணி தருவேன். அடுத்து பார்த்திங்கன்னா அப்பாச்சி எல்லோ வேரியண்ட்டு 2015, 2 ஓனரு. வண்டி தெளிவாக இருக்கும். இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்கும். 30,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. 2 டயர்லேருந்து எல்லாமே பக்காவாக இருக்கும். உங்களுக்கு 45,000 ரூபா சொல்கிறோம். நேரில் வந்தீங்கன்னா பார்த்து கம்மி பண்ணி தரலாம். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா 2018 மாடல் பல்சர் 150, ஒரே ஓனரு, இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்ட்டில் இருக்கும். வண்டி பக்கா தெளிவாக இருக்கும். 18,000 ஓடி இருக்குது. இது பார்த்திங்கன்னா 2 டயரு ஃபுல் கண்டிஷனு, புதுசு தான் 2 டயருமே. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இஎம்ஐ பார்த்திங்கன்னா ஒரு 50,000 ரூபா கொடுப்பாங்க. வண்டி ரேட்டு 65,000 ரூபா சொல்கிறோம். அதில் பார்த்து கம்மி பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு ஒரு 10,000 ரூபா இருந்தால் வண்டி எடுத்துக்கலாம். 10,000 ரூபா இருந்தால் இந்த வண்டி எடுத்துக்கலாம். 2018 மாடல் பல்சர் 65 ரூபா சொல்கிறோம். வண்டி தெளிவாக இருக்கும். இவனை பார்த்திங்கன்னா ஃபெசினோ லேடிஸ் யூசேஜ் 2016. வண்டி தெளிவாக இருக்கும். அவுட்லுக்கும் சரி, பேட்ரி எல்லாமே பக்கா கண்டிஷனில் இருக்கும். டயரும் சரி.
இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு லோ ரேஞ்சு தான், ஒரு 30,000 ரூபாய்க்கு தரலாம். இஎம்ஐ பார்த்திங்கன்னா ஒரு 20,000 போடலாம். 10,000 ரூபாய் இனிஷியல் இருந்தாலே போதும், இந்த வண்டி எடுத்துக்கலாம். CT100 2017 ஒரே ஓனரு. இது 90 மைலேஜ் தரும். ஃபேமிலி யூசேஜுக்கு பக்காவாக இருக்கும். புதுக்கோட்டை நம்பரு. வண்டி தெளிவாக இருக்கும். உங்களுக்கு ஃபைனலாக வந்து உங்களுக்கு ஒரு 27 ரூபா ஃபைனலாக தரலாம். முன்பணம் நீங்கள் வந்து லோன் வந்து 17 ரூபா கொடுப்பாங்க. மிச்சம் நம்ம 10 ரூபா இருந்தாலும் இந்த வண்டி எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஜூபிட்டரு 2019 ஒரே ஓனரு. திருச்சி வண்டி. ஃபேன்சி நம்பரு 1213 வண்டி நம்பரு. இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்கும். சிங்கிள் ஓனர் யூசேஜ் தான். வண்டி பக்காவாக இருக்கும். உங்களுக்கு 55 ரூபா சொல்கிறோம். இது 15 ரூபா வந்து முன்பணம் வேணும். 40 ரூபா இஎம்ஐ பண்ணுவாங்க. நம்ம 15 ரூபா இருந்தாலே இது இஎம்ஐ பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பார்த்திங்கன்னா 2018 220 வண்டி தெளிவாக இருக்கும். திருச்சி நம்பரு பக்காவாக இருக்கும். பேட்ரியிலேருந்து எல்லாமே புதுசு, பக்கா கண்டிஷனு. ஒரே ஓனர் தான். இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்கும். இன்ஜின் ஆயிலெல்லாம் மாற்றி பர்ஃபெக்ட் கண்டிஷனில் இருக்குது. டயரும் ஃபுல் கண்டிஷன் தான். ஃப்ரண்ட்டு பேக்கு டயர் ஃபுல் கண்டிஷன் இருக்கும். இது உங்களுக்கு ஃபைனலாக வந்து ஒரு 75 ரூபா சொல்கிறோம். ஃபைனலாக 70 ரூபாய்க்கு தரலாம். இது இஎம்ஐ பார்த்திங்கன்னா ஒரு 55 ரூபா இஎம்ஐ தருவாங்க. 15 ரூபா இருந்துச்சுன்னா இந்த வண்டி எடுத்துக்கலாம். இது அடுத்து பார்த்திங்கன்னா பேஷன் ப்ரோ 2016 மாடலு. திருச்சி நம்பரு. ஒரே ஓனரு. வண்டி பக்கா கண்டிஷனில் இருக்கும். இது 40,000 ரூபா சொல்கிறோம். வாங்க, நேரில் வாங்க, ஒரு ரூபா 2 ரூபா பார்த்து கம்மி பண்ணலாம். இது எக்ஸல் 100 வேரியண்ட்டு 2020 மாடலு. ஒரே ஓனரு. பக்கா கண்டிஷனில் இருக்கும். இதுலேயே நம்மள்ட்ட 19 இருக்குது. இது 2020 மாடலு. இது வந்து ஒரு உங்களுக்கு 45,000 ரூபா சொல்கிறோம். உங்களுக்கு ஒரு 2 ரூபா 3 ரூபா குறைச்சி 42 ரூபாய்க்கு தரலாம். வாங்க, நேரில் வாங்க, அதுலேயும் பார்த்து எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ கம்மி பண்ணி தரேன். இதில் இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்கும். இன்ஜின் ஆயில் எல்லாமே பர்ஃபெக்ட் கண்டிஷன் இருக்கும். இதிலே லோ ரேஞ்சுனா இது எக்ஸல் ஹெவி டியூட்டி. இது 2013 மாடலு. இதுவும் திருச்சி நம்பர் தான். ஒரே ஓனர் தான். இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. நம்மள்ட்ட பார்த்திங்கன்னா ஓல்டு மாடலாக இருந்தாலும் சரி, 2013 இருந்தாலும் சரி, இன்சூரன்ஸ் ரினியூவல் பண்ணி வச்சுருக்கேன். இதில் இன்சூரன்ஸ் இருக்குது. இன்சூரன்ஸ் திருச்சி வண்டி. ஒரே ஓனர். இன்ஜின் ஆயில் எல்லாமே பர்ஃபெக்டாக மாற்றி பக்காவாக இருக்குது. 2 டயரும் பக்காவாக இருக்கும். இது ஒரு 22,000 ரூபா சொல்கிறோம். 20,000 ரூபாய்க்கு தரலாம். இதிலே நம்மளுக்கு பார்த்திங்கன்னா 16 இருக்குது, 17 இருக்குது, 18 இருக்குது, 19 இருக்குது, 20 இருக்குது. எக்ஸல் வேரியண்ட்டில் எல்லா மாடலுமே வச்சுருக்கோம். அதே மாதிரி ஜூபிட்டர் இருக்கும், ஸ்கூட்டி இருக்கும், எல்லாமே டிவிஎஸை பொறுத்த வரைக்கும் எல்லாமே மேக்ஸிமம் வச்சுருப்போம். இவனை பார்த்திங்கன்னா V3 2020 மாடலு. ஒரே ஓனரு. வண்டி தெளிவாக இருக்கும். 2020 லாஸ்ட்டு. உங்களுக்கு 1.45 விலை சொல்கிறோம். உங்களுக்கு 1.40க்கு ஃபைனலாக தரலாம். அதுலேயும் நேரில் வாங்க. ரெடி கேஷாக இருந்தாலும் சரி, இஎம்ஐயாக இருந்தாலும் சரி, வாங்க. அதுலேயும் எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ கம்மி பண்ணி தரேன். வண்டி தெளிவாக இருக்கும். இன்சூரன்ஸும் கரண்ட்டில் இருக்கும். பக்கா கண்டிஷன். 2020 ஒரே ஓனரு. உங்களுக்கு 1.40க்கு தரலாம். இது பார்த்திங்கன்னா 2016 மாடலு. R15 வெர்ஷன் 2 டைப்பு. இது ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ரீவல்யூஷன் கொஞ்சம் அதிகம் தான் இதுக்கு. 2 டயர்லேருந்து, இன்சூரன்ஸ்லேருந்து, திருச்சி நம்பரு எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. இது 2 ஓனரு. வண்டி தெளிவாக இருக்கும். உங்களுக்கு ஃபைனலாக வந்து ஒரு 65,000 ரூபாய்க்கு தரலாம். இஎம்ஐ பார்த்திங்கன்னா 40,000 கொடுப்பாங்க. மிச்சம் நம்ம 25,000 வந்து நம்ம ரெடி கேஷ் பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். வண்டி தெளிவாக இருக்கும். இவனை பார்த்திங்கன்னா சுசுகி இன்ட்ரூடர் 2019 ஒரே ஓனரு. பார்ட்டி கையிலே இருக்குது. பார்ட்டிகிட்டேருந்து டேரெக்டாக அப்படியே உங்கள்கிட்டயே கொடுக்கலாம். வண்டி தெளிவாக இருக்கும். ஒரே ஓனரு. பார்ட்டி பேர்லேயே இருக்குது. இன்சூரன்ஸு எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. இப்போ தான் ஃபுல் சர்வீஸ் எல்லாமே பண்ணிவிட்டு பக்கா கண்டிஷனில் இருக்குது. கிலோமீட்டர் ரொம்ப கம்மியாக தான் ஓடி இருக்குது. உங்களுக்கு 75,000 சொல்கிறாங்க. வாங்க, நேரில் வாங்க, ஏதாவது பார்த்து எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ கம்மி பண்ணி தரலாம். பெரம்பலூர் நம்பரு. வண்டி பக்கா கண்டிஷனில் இருக்குது. பக்காவாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா இது 2018 மாடலு. NS 160. வண்டி பக்கா கண்டிஷன் இருக்கும். உங்களுக்கு திருச்சி வண்டி. ஒரே ஓனர். இன்சூரன்ஸ் எல்லாமே பக்காவாக இருக்கும். உங்களுக்கு ஃபைனலாக வந்து ஒரு 70,000 ரூபாய்க்கு தரலாம். அதுலேயும் எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ கம்மி பண்ணி தரேன். ஒரு 65 ரூபாய்க்கு கூட ரெடி கேஷ்னால் 65,000 கூட பண்ணி தரலாம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இஎம்ஐ பார்த்திங்கன்னா ஒரு 40 to 45,000 இஎம்ஐ பண்ணி தருவாங்க. மிச்சம் நம்ம ஃபஸ்ட் பேமெண்ட் நம்ம கட்டுற மாதிரி இருக்கும். மினிமம் 25,000 கண்டிப்பாக வேணும். 25,000 இருந்தால் தான் NS வேரியண்ட்டு நம்ம 160 எடுக்க முடியும். அடுத்து இவனை பார்த்திங்கன்னா பல்சர் 2013 மாடலு. திருச்சி வண்டி. ஒரே ஓனரு. TN 50 திருவாரூர் வண்டி. ஒரே ஓனரு. வண்டி பக்கா கண்டிஷன் இருக்கும். தெளிவாக இருக்கும். இன்ஜின்லாம் பக்கா கண்டிஷன் இருக்கும். மற்றபடி வாட்டர் வாஷ் பண்ணி பாலிஷ் பண்ணி பக்காவாக டெலிவரி கொடுத்துடலாம். டேங்க் கவர் எல்லாமே போட்டு கொடுத்துடலாம். இது இஎம்ஐ பண்ண முடியாது. 25,000க்கு தந்துடலாம். 2013 மாடல். ஒரே ஓனரு.
வண்டி பக்கா கண்டிஷன் இருக்கும். 25,000 தரலாம். இதுலேருந்து ரேட்டு குறைக்க முடியாது, இஎம்ஐ பண்ண முடியாது. பல்சர் பார்த்திங்கன்னா இது 2019 மாடலு, ஒரே ஓனரு, பக்கா கண்டிஷன் இருக்கும். 2 டயர் புதுசு, வண்டி தெளிவாக இருக்கும். வாட்டர் வாஷ் பண்ணி பாலிஷ் பண்ணி கொடுத்துடலாம். பக்காவாக இருக்கும். உங்களுக்கு 75,000 சொல்கிறோம். ஒரு 70,000 தரலாம். ரெடி கேஷாக இருந்தால் 70,000 தரலாம். இஎம்ஐனா எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ கம்மி பண்ணி தரேன். 75 சொல்கிறோம், எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ கம்மி பண்ணி தரேன். பார்த்திங்கன்னா 2017 மாடலு, 18 ரிஜிஸ்ட்ரேஷனு, பல்சர் 150 வேரியண்ட்டு, வண்டி பக்கா கண்டிஷன் இருக்கும். ஒரே ஓனர் தான். இதுவும் தெளிவாக இருக்கும். உங்களுக்கு TN 82 மயிலாடுதுறை வண்டி உங்களுக்கு ஃபைனலாக ஒரு 50 ரூபா சொல்கிறோம், எடுத்துக்கலாம். இதுவும் இஎம்ஐ பார்த்திங்கன்னா ஒரு 40,000 இஎம்ஐ தருவாங்க. 10,000 இருந்தால் அந்த வண்டியை எடுத்துக்கலாம். சரி, அடுத்து பார்த்திங்கன்னா NS 200 டைப்பு, 2020 மாடலு, ஒரே ஓனரு, 10,000 தான் ஓடிருக்காங்க. வண்டி தெளிவாக இருக்குது. இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டு பக்காவாக இருக்குது. திருச்சி நம்பரு. இதே வண்டி முன்னாடியே நம்மள்ட்ட இருந்துச்சு. வண்டி தெளிவாக இருக்கும், பக்காவாக இருக்கும். உங்களுக்கு ஃபைனலாக 110 சொல்கிறோம். எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ கம்மி பண்ணி தரேன். ₹1 ₹2 கம்மி பண்ணலாம். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் இஎம்ஐ ஆப்ஷன் பொறுத்தவரையும் உங்களுக்கு 65,000 பண்ணலாம். இஎம்ஐ தருவாங்க. ஃபஸ்ட் பேமெண்ட்டு நீங்கள் ஒரு ₹40 ₹45 கட்டுற மாதிரி இருக்கும். சரி, நம்ம அடுத்து பார்த்திங்கன்னா ராயல் என்ஃபீல்டில் தண்டர்பர்ட் டைப்பு. இது பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட்டு, ஒரு 45,000 கொடுத்துடலாம். 2007 மாடல், வண்டி பக்கா கண்டிஷன் இருக்கும், தெளிவாக இருக்கும். இன்ஜின்லேருந்து அவுட்லுக்கு, டயரு எல்லாமே பக்கா. ஒரே ஓனர் பேரில் தான் இருக்குது. சென்னை வண்டி, 6171 வண்டி நம்பரு. 45,000 கொடுத்துடலாம். இது இஎம்ஐலாம் பண்ண முடியாது, ரெடி கேஷ் மட்டும்தான். 45,000 தரலாம். R15 வெர்ஷன் 2 டைப்பு, லோ பட்ஜெட்டு, 2012 மாடலு, 2 ஓனரு, மதுரை வண்டி தெளிவாக இருக்கும், பக்கா கண்டிஷன் இருக்கும். இவனை பார்த்திங்கன்னா ஒரு 55 சொல்கிறோம். ரெடி கேஷாக இருந்தால் 50,000 தரலாம். இஎம்ஐ ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் திருச்சி, புதுக்கோட்டை இந்த சரௌண்டிங்கில் இருந்தீங்கன்னா, புதுக்கோட்டை, தஞ்சாவூர் இந்த சரௌண்டிங்கில் இருந்தால் ஒரு 15,000 தான் இது இஎம்ஐ தருவாங்க. இஎம்ஐ ஆப்ஷன் மேக்ஸிமம் இது பண்ண முடியாது. வேணும்னா ஒரு ₹15 ₹20 வரைக்கும் வாங்கி தருவேன் இஎம்ஐ. ரெடி கேஷ் மட்டும்தான். பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட யூஎஸ் டைப்பு இது கமாண்டோ, UM கமாண்டோன்ட்டு வண்டி தெளிவாக இருக்கும். அமெரிக்கன் பிராண்டு, பக்கா கண்டிஷன் இருக்கும். இது இன்ஜின்லாம் பக்கா கண்டிஷனு. இதை பார்த்திங்கன்னா 70,000 தரலாம். 2016 மாடலு, 70,000 தரலாம். இது இஎம்ஐயே பார்த்திங்கன்னா ஒரு 60,000 வரையும் இஎம்ஐயே நான் பண்ணி தருவேன். இது 60,000 10,000 இருந்தால் இந்த அமெரிக்கன் பிராண்டை எடுத்துகிட்டு போயிடலாம். USA பிராண்டு. வண்டி பக்கா கண்டிஷன் இருக்கும் ப்ரோ. இப்போ வண்டியெல்லாம் பார்த்தோம், எல்லா வண்டியும் பார்த்தோம். லோ ரேஞ்சிலேருந்து ஹை ரேஞ்சிலேருந்து எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம இங்கே இருக்கிற வண்டி மட்டும் கிடையாது, குடோனில் வச்சும் பண்ணிகிட்டு இருக்கோம். எல்லா வேரியண்ட்டையும் எல்லா வண்டியுமே இருக்குது. உங்களுக்கு எது வேணும்னாலும் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு என்னோடய நம்பர் இருக்குது, அதை நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த வண்டியாக இருந்தாலும் ரீப்ளை பண்ணுவாங்க. அதே மாதிரி நம்மள்ட்ட ஆஃபர் பொறுத்தவரையும் நம்மள்ட்ட பக்காவே பண்ணிகிட்டு இருக்கோம். நம்மள்ட்ட சீட் கவரு, டேங்க் கவரு அதெல்லாம் எப்போதுமே எல்லா கஸ்டமருக்கும் பண்ணித்தரது தான். அது இல்லாமல் 1 லேக்குள்ளே வந்தீங்கன்னா, உங்களுக்கு வண்டி வாங்கினீங்கன்னா 5 லிட்டர் பெட்ரோல் ஃப்ரீயாக தரும். 1 லேக் மேலே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா 10 லிட்டர் பெட்ரோல் உங்களுக்கு ஃப்ரீயாக தரும். அதே மாதிரி இஎம்ஐ பொறுத்தவரையும் எல்லா டிஸ்ட்ரிக்கும் நான் இஎம்ஐ பண்ணி தருவேன். அது குறிப்பிட்ட வண்டிகளை பொறுத்து, குறிப்பிட்ட ரேட்டை பொறுத்து தெளிவாக இருக்கும். எல்லா வண்டியுமே தைரியமாக எதாக இருந்தாலும் எடுக்கலாம். நம்ம கடையோட அட்ரஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் நம்பரும் இருக்கும். நேரில் வாங்க, எதாக இருந்தாலும் நேரில் வாங்க, நான் எதாக இருந்தாலும் பண்ணித்தரேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம கிரஸ்ட் மோட்டார்ஸில் 2 பிரான்ச்சுமே கவர் பண்ணி உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ அதனால் ஒரு பட்ஜெட் பைக்காக இருக்கட்டும், இல்லை ஒரு மிட் ரேஞ்ச், அதுக்கப்புறம் ஹெவி பட்ஜெட் எல்லா பைக்ஸுமே நீங்கள் ப்ரைஸ் ஸ்கோர் பண்ணியிருப்பாங்க. இவங்கள்ட்ட என்ன பைக்ஸ் அவைலபிளாக இருக்குன்றது நீங்கள் பார்த்து தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த V3 எல்லாம் பார்த்தீங்கன்னா வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஸோ லேட்டஸ்ட் மாடல் தான் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த V3 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லைடர் கொடுத்துட்றாங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா எனக்கு தனியாக போட்டால் உங்களுக்கு 3,000 வரும். இந்த பைக்கோட இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா வைசஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆல்ட்ரேஷன் ஒர்க்கும் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்குது. இது மாதிரி தான் வண்டி எல்லா கண்டிஷன்ஸுமே இருக்குது. ஆஃபர் கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இவங்க கிரஸ்ட் மோட்டார்ஸில் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 1 லேக் மேலே பர்ச்சேஸ் பண்ணால் உங்களுக்கு பெட்ரோல் டேங்க் ஃபுல் பண்ணி தரதா சொல்லியிருக்காங்க. அதுக்கு கீழே நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு 5 லிட்டர் பெட்ரோல் தரதா சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி பெட்ரோல் எந்த ரேட்டில் வித்துட்டுருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் அந்த மாதிரி ஆஃபர்ஸ், அதுக்கப்புறம் நம்ம சேனலை பார்த்துட்டு வந்தால் ஸ்பெஷல் ஆஃபர்ஸ், இஎம்ஐ ஆல் ஓவர் தமிழ்நாடு. ஸோ இதெல்லாமே சூப்பராக சொல்லியிருக்காங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருக்கு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட் நான் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் until it's bye bye from Sharan. Stay safe and be happy. Love you all. Bye.